எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு த சேனல். ஸோ டைட்டிலில் பார்த்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பிசி பில்டு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜென்ரலாக ஹார்ட்வேர் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா நான் அதை எடுக்கவே இல்லைன்னு சொல்லலாம். காலேஜ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நான் அது தொடவே இல்லை, அசெம்பிள் பண்ணுறது அதெல்லாம் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ வந்து என்னோடய பிசியை வந்து அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக என்னோடய பழைய பிசி வந்து பார்த்திங்கன்னா கோர் ஸ்டுடியோ ப்ராசஸர் 2GB RAM 500GB ஹார்ட் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப நார்மலாக இருந்துச்சு. என்னால் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வீடியோஸ்லாம் நான் அதில் தான் எடிட் பண்ணி போட்டிருந்தேன். ரொம்ப ஒரு இதுவாக இருந்துச்சு. சரி அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்னா, அப்கிரேட் வந்து இந்த எடிட் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லை, என்னோடய ஒர்க் ரிலேட்டடாகவும் தான். ஸோ அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் தேடும்போது இந்த எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே வந்து ஹையர் ரேட்டில் இருந்தது பயங்கரமாக. ஸோ என்னடா அப்படின்னு செக் பண்ணும்போது இந்த நம்ம லாக்டவுனில் இருந்ததுனால அந்த எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே வந்து ஹையர் ரேட்டில் விற்றுட்டு இருந்தாங்க போல இருக்குது. ஸோ நான் ரொம்ப நாள் ரிசர்ச் பண்ணி நான் அப்போது கோர்ஸ் படிக்கும்போது என்னவா இருந்துச்சு, இப்போ என்னவா இருக்குது, என்னென்னலாம் அப்டேட் ஆகிருக்கு அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறமா தான் நான் இதில் இறங்கினேன். ஃபஸ்ட்டு நான் என்னென்ன காம்பனன்ட்ஸ், அதோடய ப்ரைஸு, அதோடய யூசஸ் அப்படி நான் சொல்லிடுறேன் இந்த வீடியோவில். இன்கேஸ் உங்களுக்கு அசெம்பிள் பண்ணுறதை பார்க்கணும், பெர்ஃபார்மன்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன காம்பனன்ட்ஸ் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ராசஸர் போயிடலாம். ப்ராசஸர் வந்து நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா AMD ப்ராசஸர் வாங்கியிருக்கேன். AMD Ryzen 3 3200G இந்த ப்ராசஸர் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் ப்ராசஸர் தான். இது வந்து இந்த 3200Gன்னு வருது இல்லைங்களா, அந்த ஜீன் வர்றது வந்து இன்பில்ட் கிராஃபிக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸர். இது வந்து ஒரு APU ரேடியன் கிராஃபிக்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு ப்ராசஸர் இருக்குது. அண்ட் இதில் வந்து 4 கோர்ஸ் அண்ட் 4 த்ரெட் கொண்ட ப்ராசஸர். இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் ப்ராசஸர் ஃபார் எடிட்டிங், ப்ரொடக்டிவிட்டி, கேமிங் வந்து ஒரு மீடியம் செட்டிங்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸரை யூஸ் பண்ணி நல்லாயிருக்கும், மேக்ஸிமம் நல்லாயிருக்கும். நான் ஆனால் கேம் இன்ஸ்டால் பண்ணல, நான் உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து ப்ரொடக்டிவிட்டி. பட் AMDயில் வந்து நீங்கள் கிராஃபிக்ஸ் கார்டு போட தான் சிஸ்டமே ஆனாகும். இதில் இன்பில்ட் கிராஃபிக்ஸ் இருக்கிறதுனால இது நம்ம தனியாக கிராஃபிக்ஸ் கார்டு போட வேண்டியது இருக்காது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு சொல்லிடுறேன். இன்டெல் அப்படி கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம மதர் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஆசூஸோட ப்ரைம் A320K அப்படின்ற மதர் போர்டு வாங்கியிருக்கோம். A320MK அப்படின்ற மதர் போர்டு வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் மதர் போர்டு. ஸோ மதர் போர்டு வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணோம்னா, நம்மளோட நீடுக்கு ஏற்ற மாதிரி தான் சூஸ் பண்ணோம். நீங்கள் கேமிங்க்குன்னு தனியாக ஒரு மதர் போர்டு இருக்குது. இது வந்து இதுவும் கேமிங் மதர் போர்டு தான். இது வந்து ஒரு என்ட்ரி லெவல். நீங்கள் எந்த லெவலில் யூஸ் பண்ண போகிறீங்க, ஹார்ட் கோர் கேமர் அப்படின்னா நீங்கள் ஹையஸ்ட்டு ஃபீச்சர் இருக்க அந்த இதில் தான் நம்ம வந்து வாங்கணும். கேமிங்க்குன்னு ஆசஸ்லேயே வந்து நிறைய மதர் போர்ட்ஸ் இருக்குது. கேமிங்க்குன்னு இருக்குது, என்ட்ரி லெவல் கேமிங். இது ப்ரொடக்டிவிட்டிக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் பட்ஜெட் வைஸ் போகிறதுனால நான் வந்து இது ப்ரொடக்டிவிட்டி, கேம் ஆட போகிறது கிடையாது, எடிட்டிங் ப்ளஸ் ப்ரொடக்டிவிட்டி, அதுக்காக தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இதை ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்கிறதே என் ஒர்க் ரிலேட்டடாக சொல்கிறேன். ஸோ அதுக்காக யூஸ் பண்ண போகிறேன். அது வந்து இந்த மதர் போர்டு வந்து சூட்டபுளாக இருந்துச்சு ஆஸ் வெல் அஸ் பட்ஜெட்னால். இதுக்கு அடுத்து ஆசூஸ்லேயே வந்து EX கேமிங் மதர் போர்டு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் ப்ரைஸ் சொல்லியா சொல்கிறேன் ஒரு நிமிஷம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4650 rupees. 2 RAM ஸ்லாட்ஸ் வரும். 32GB வரைக்கும் நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ப்ராசஸர் AMD ப்ராசஸர்ஸ் யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து AMD ப்ராசஸரை வந்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, பயாஸ் வந்து அப்டேட்டடாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும். அது வந்து மதர் போர்டில் தான் செக் பண்ண முடியும். இதில் வந்து இந்த மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா AMD அண்ட் ஆரஞ்சு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, AMD Ryzen ரெடி அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இப்போ வர மதர் போர்டு எல்லாத்துலேயுமே இந்த இது மென்ஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்படி இருந்துச்சுன்னா பயாஸ் வந்து அப்டேட்டடாக இருக்குது அது அப்படின்றது அர்த்தம். இன்கேஸ் அந்த மாதிரி இல்லைன்னா நம்ம பயாஸ் செட்டிங்ஸில் போய் அப்டேட் பண்ணணும். கொஞ்சம் அந்த பெர்ஃபார்மன்ஸ்க்காக அதை அப்டேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப பெரிய டாப்பிக்கு. எல்லாத்த பற்றியும் இதை வந்து நான் என்ன ஜென்ரலாக யூஸ் மட்டும் சொல்கிறேன். இன்கேஸ் ஸ்பெசிஃபிக் காம்பனண்ட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கு நான் ஒரு வீடியோ பண்ணுறேன். ஓகே, இதோட ப்ரைஸ் வந்து 4650. ப்ராசஸர் வந்து ப்ரைஸ் நான் சொல்லலை. இது வந்து 7800 Ryzen 3 3200G. ஓகேவா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது ரேம். இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன் ரேம் வந்து பார்த்திங்கன்னா Corsair Vengeance 3000 MHz ரேம் யூஸ் பண்ணியிருக்கேன். 8GB ரேமு, DDR4.
ஸோ எனக்கு 8 GB போதும். ப்ளஸ் இது 3000 மெகாஹெர்ட்ஸ்ன்றதுனால எனக்கு இது எனஃப். ஏன்னா இந்த ப்ராசஸர் வந்து 2400 மெகாஹெர்ட்ஸ் இருந்தாலே போதும். ஏன் 3000 வாங்கினேன்னா, இன்கேஸ் நான் ஃப்யூச்சரில் இந்த ப்ராசஸர் இல்லாமல் ஹெவியாக யூஸ் பண்ண போகிறேன், இன்கேஸ் நானே கூட கேம் ஆடலாம் ஃப்யூச்சரில், சொல்ல முடியாது. கேம் யாருக்கு தான் பிடிக்காது, என்ன சொல்கிறீங்க? ஃப்யூச்சரில் இப்போ நான் பட்ஜெட்லன்றதுனால இந்த ப்ராசஸர் போயிருக்கேன், ப்ரொடக்டிவிட்டி மட்டும் போதும் அப்படின்ட்டுன்னு. இன்கேஸ் ஃப்யூச்சரில் நான் ப்ராசஸர் மாற்றுறேன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக எனக்கு 3000 அண்டு 3200 மெகாஹெர்ட்ஸ் தேவைப்படலாம். ஸோ 3000 இஸ் இனஃப். அதனால் இதுக்கு போயிட்டேன். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2950 ருபீஸ். ஓகே, Corsair Vengeance DDR4. இந்த நான் இப்போ சொல்கிறேன்னு பார்த்தீங்களா, இந்த ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா October 20th அன்றைக்கி வாங்கினது. ஏன் வந்து நான் டேட்டை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, மார்க்கெட்டில் நேற்று ஒரு ப்ரைஸ், இன்றைக்கி ஒரு ப்ரைஸ், நாளைக்கு ஒரு ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீ எந்த ப்ராடக்ட் எடுத்துகிட்டு போனாலுமே பாக்ஸில் இருக்க ப்ரைஸு, டிஸ்கவுண்ட்டு, அதெல்லாம் எனக்கு தெரில அது எப்படின்ட்டுன்னு. மார்க்கெட்டில் டெய்லியும் ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நான் சொன்ன இந்த ப்ரைஸ் தான் அப்படின்ட்டுலாம் இன்கேஸ் யாராவது வாங்க போனீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு ஏமாற்றம் தான். அதே மாதிரி நீங்கள் பேசி வாங்குறதுல தான் இருக்குது மார்க்கெட்டில். ஓகே, இது வந்து சென்னை ரேட் நான் சொல்கிறது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இப்போ எல்லாருமே வந்து ஸ்டோரேஜுக்கு வந்து SSD அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து உண்மையிலேயே அது சொல்லணுன்னா பெரிய டாப்பிக்காக போகும். நான் சிம்பிளாக சொல்கிறேன். ரீட் அண்ட் ரைட்டு, பூட்டப்புக்கெலாம் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். இதில் வந்து நம்ம OS இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா, OS மட்டும் இல்லை மற்ற சாஃப்ட்வேர் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா, SSDயில் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ், அதாவது ஸ்பீட் நல்லாயிருக்கும். ஸ்பீடு வந்து ரேமில் கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து பூட்டப் ஸ்பீடு, ரீட் அண்ட் ரைட்டு, அதுக்கு வந்து இந்த ஸ்பீடு வந்து நல்லாயிருக்கும் SSDயில் நம்ம பண்ணோம்னா. இது வந்து நான் கிங்ஸ்டன் A400 SATA SSD யூஸ் பண்ணியிருக்கேன். இதிலே வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் SSDs வருது. உங்களுக்கு SSD பற்றி தெரிஞ்சிக்கணுன்னா சொல்லுங்கள், நான் அது கண்டிப்பாக அது ஒரு தனியாக ஒரு வீடியோவாகவே பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நான் அசெம்பிள் பண்ணிட்டேன் அசெம்பிள் பண்ணிட்டேன், அதனால தான் இதில் எதுவும் இல்லை. அசெம்பிள் வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், அதை நான் தனியாக போடுறேன். பர்ஃபார்மன்ஸுக்கு அது போடுறேன்னு சொல்லியிருக்கேன் முன்னாடியே. இது SSD 240 GB, விலை வந்து பார்த்திங்கன்னா 2950 ருபீஸ். October 20th அன்றைக்கி நான் வாங்கினது. ஓகே, நெக்ஸ்ட்டு ப்ராசஸரு, மதர் போர்டு, ரேமு, SSD வாங்கியாச்சு. ஹார்ட் டிஸ்க் வந்து என்னோடய பழைய ஹார்ட் டிஸ்க்கே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு கேபினெட்டில் போடணும்ல. அந்த கேபினெட் வந்து என்ன கேபினெட்னு பார்த்தீங்கன்னா கிரிப்டானிக்ஸ்னு நீங்கள் அமேசானில் போட்டாலே வரும். அதில் ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து அதில் என்ன ரேட் இருக்கோ அதான் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அது வந்து 1950 ருபீஸ்க்கு வாங்கினேன். கிரிப்டானிக்ஸில் X410B அப்படின்ற கேபினெட்டு. அது ஒன்றும் பெருசாக இல்லை, RGB கேபினெட் தான். RGB ஸ்ட்ரிப்ஸ் இருக்கும், நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி RGB ஸ்ட்ரிப்ஸ் இருக்குது. ப்ரீ இன்ஸ்டால்டு ஃபேன் ஒன்று இருக்குது. எக்ஸ்ட்ரா வேணால் நம்ம இன்னொரு 4 ஃபேன் ஆட் பண்ணிக்கலாம். RGB ஃபேன் வேணுனாலும் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டில் ஸ்ட்ரிப்ஸுக்கு பின்னாடி 2 ஃபேன் கனெக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். 2 இல்லை 3 கூட கனெக்ட் பண்ணலாம். அது வந்து சைடில் வந்து வென்டிலேஷன் இருக்குது, அந்த ஃபேன் அந்த ஹீட்டு வெளியே அனுப்புறதுக்கு. ஸோ இதை பற்றி சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, நார்மல் என்ட்ரி லெவல் கேபினெட் தான். ஸோ இதெல்லாமே நம்ம கேபினெட்டில் போட்டாச்சு. அதுக்கு பவர் கொடுக்கணும் இல்லைங்களா. அதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்க பவர் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா கிகாபைட்டோட P450V 80+ பிரான்ஸ் சர்டிஃபைடு பவர் சப்ளை யூஸ் பண்ணியிருக்கேன். SMBSன்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் ஆக்சுவலாக கிகாபைட் போகணுன்ட்டு நான் போகல. ஃபஸ்ட்டு நான் என்னோடய சாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கார்சர் அப்படி இல்லைனா கூலர் மாஸ்டர் தான் போகணுன்னு நினச்சேன். கிகாபைட் வந்து அங்கே போய்ட்டு ஸ்டாக் இல்லைன்றதுனால தான் நான் இதை ப்ரிஃபர் பண்ணேன். இதை ப்ரிஃபர் பண்ணக்கூடாதுன்னெலாம் எதுவும் இல்லை. இது வந்து பிரான்ஸ் சர்டிஃபைடு SMBS, கண்டிப்பாக நல்லது தான் இதுவும். இதை விட எனக்கு அது பெஸ்ட்டாக தெரிஞ்சுது அப்படின்ட்டு தான். பட் ஆனால் நல்ல இது தான், இதுவும் நல்லது தான். அதான் மார்க்கெட்டில் ஒரு டாப் 3 இருக்கும்ல எப்போயுமே, எந்த பிராண்ட் எடுத்தாலும் அதில் இது ஒன்று, கிகாபைட்டோட பவர் சப்ளைஸ். இதில் வந்து ஃபுல்லி மாடுலர், செமி மாடுலர், நார்மல் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நார்மல் SMBS தான். செமி மாடுலர்னால் நீங்கள் இது கூட வர்றதெல்லாம் வந்து நீங்கள் தனித்தனியாக எடுக்கலாம். ஃபுல்லி மாடல்னால் எல்லா ஒயர்ஸுமே உங்களுக்கு என்ன ஒயர்ஸ் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் இந்த SMBSல இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சில SMBSலாம் பார்ப்பீங்க கொச்சான ஒயர் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணுற மாதிரியும் இருக்குது ஃபுல்லி மாடுலரில்.
இந்த 80+ அப்படின்னா 80% எஃபிஷியன்ட்டாக பவர் வந்து நம்மளுக்கு பிரித்து கொடுக்கும் சிஸ்டமில். அதுதான் அதோடது. அதுக்கு சர்டிஃபைடு SMBS இது. ஸோ அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்றது தான் இதோட இது சர்டிஃபிகேஷனோட இது. ஓகேங்களா? சில இதெல்லாம் வந்து 450 வாட்ஸ் என்ட்ரி லெவலுக்கு 450 வாட்ஸ் போதும். நீங்கள் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு வந்து இன்கேஸ் வந்து 16 GB ரேமு பெரிய ப்ராசஸர் போட்டு யூஸ் பண்ணுறீங்க. இப்போ வந்து நான் Ryzen 3 3200G போட்டிருக்கேன். Ryzen 5 இல்லை Ryzen 7 Ryzen 9 அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கெலாம் நீங்கள் வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பவர் சப்ளை கொடுக்கணும். இல்லைனா வந்து சிஸ்டம் ஓகையா. ஓகே, அந்த மாதிரி கான்செப்ட் இது. எனக்கு வந்து 450 போதும். நான் அப்கிரேட் பண்ணாலுமே 450 வாட் எனக்கு போதும். நான் பெருசாக ஒன்றும் அப்கிரேட் பண்ண போகிறதில்ல. பெரிய கேமர்லாம் கிடையாது நம்ம ஒன்றும். ஸோ நம்மளுக்கு எடிட்டிங்க்கும் ஒர்க் ரிலேட்டடாகவும் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு இது போதும். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2950 rupees அக்டோபர் 20th அன்னைக்கு. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காம்பனன்ட்ஸ்லாம் தான் நான் வாங்கினேன். ஹார்ட் டிஸ்க் வந்து என்னோடய பழைய ஹார்ட் டிஸ்க்கே யூஸ் பண்ணுறதுனால ப்ராப்ளம் இல்லை. ஸோ நான் அசம்பிள் பண்ணிட்டேன். பர்ஃபார்மன்ஸ் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு இருக்குது. ஆக்சுவலாக போன வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். நான் அதில் தான் எடிட் பண்ணி போட்டேன். புது எடிட்டிங் சாஃப்ட்வேர் யூஸ் ட்ரை பண்ணேன். ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோவும் அதில் தான் பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து முன்னாடி நான் எடிட் பண்ணி ரெண்டர் பண்ணி போட்டதுக்கும் இப்போ எனக்கு எடிட் பண்ணி ரெண்டர் பண்ணி போட்டதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. வேலை கொஞ்சம் குயிக்காக முடியுது, அவள் தான் பாஸ், வேறு எதுவும் இல்லை. நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து டோட்டலாக எனக்கு செலவான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 23,100 rupees ஆச்சு. இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் பிசி. கேமிங் விளாட்லாம், முன்னாடியே சொன்னது தான். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இதோட கிளியர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அமேசானில் எனக்கு தெரிஞ்சு முக்கியமாக அது ஒன்று, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம் எதுவுமே, கம்ப்யூட்டர் பார்ட்ஸ் எதுவுமே, ஆக்சசரிஸ் எதுவுமே நீங்கள் இதில் வாங்காதீங்க, ஆன்லைனில் வாங்காதீங்க. ஆஃப்லைனோட ஆன்லைனில் அதிகமாக இருக்குது. ஆஃப்லைனை விட ஆன்லைனில் அதிகமாக இருக்குது. ஸோ ஆஃப்லைனில் வாங்குறதே பெட்டர். ஏன்னா நான் வாங்கின காஸ்ட்டை விட கம்மியாகவும் வாங்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அது எப்படின்ட்டு இன்கேஸ் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா, பிசி பில்டில் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்கன்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்ட்ரெஸ்டாக இருக்காங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டால், இல்லை நான் ஏதாவது மறந்து இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். See you guys in the next video. Bye.